கார்த்தி, லோகேஷ் கனகராஜ் இந்த ரெண்டு பேரும் இணைந்த படம் தான் கைதி. ஸோ அந்த படத்தோட வெற்றியை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. விமர்சகர்கள் அந்த படத்தை தலையில் தூக்கிச்சு கொண்டாடினாங்க. ரசிகர்கள் அதை இன்னும் மேலும் அந்த படத்தை உயர்த்தி கொண்டு போனாங்க. அது மட்டும் கிடையாது, கார்த்தியோட சினிமா கேரியர்லேயே முதல் 100 கோடி வசூல் படம் அப்படிங்கிற சாதனையை பண்ணிச்சு அந்த படம். ஸோ அந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை லோகேஷ் எடுக்கலான் இருக்கும்போது ரஜினி அவர்கள் நடுவில் கட்டையை போட்டு லோகேஷை கூட்டிகிட்டு போயிட்டாரு. இப்போ ரஜினி படத்துக்கு அப்புறம் தான் கைதி 2 பண்ண போறாரு நம்ம லோகேஷ் கனகராஜ். கைதி 2 மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கார்த்திக் சில கவலையில் இருக்கும்போது அந்த கவலைக்கு அருமருந்தா வேற ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அதாவது கைதி 2 போனா போயிட்டு போகுது. கைதி 2க்கு முன்னாடியே நம்ம கார்த்திக்கு அதை விட வேற லெவலில் சம்பவம் பண்ண படம் தான் தீரன் அதிகாரம் 1. ஹெச் வினோத்தோட இரண்டாவது படம் வேற லெவலில் தெருக்கி விட்டுருந்தாரு. வசூல் சாதனையும் பண்ணிச்சு அந்த படம். இப்போ எதுக்கு அந்த படத்தை பற்றி டாக்குனா, விரைவில் தீரன் அதிகாரம் 1 இரண்டாம் பாகத்தை நம்ம ஹெச் வினோத்தர்கள் எடுக்க போறாராம். அதாவது அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது என்னங்க தீரன் அதிகாரம் 1 போட்டிருக்கீங்க அப்படின்னா, இல்லைங்க நான் தீரன் அப்படிங்கிற கதாநாயகனோட அந்த கதாபாத்திரத்தை வச்சு ஒரு பெரிய கதை எழுதியிருக்கேன். ஸோ அந்த கதையில் வர ஒரு எபிசோடு தான் இந்த பவாரியா கொள்ளையர்களை பற்றிய கதை. ஸோ அதனால தான் தீரன் அதிகாரம் 1 போட்டிருக்கேன். ஸோ இன்னும் அடுத்தடுத்த பாகங்கள் எடுத்தோம்னா தீரன் அதிகாரம் 2 தான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ அந்த தீரன் அதிகாரம் 2 படத்தை தான் நம்ம ஹெச் வினோத்தர்கள் இயக்க போறாரு. இப்போ உலகநாயகன் கமலஹாசனை வச்சு ஒரு அதிரிபுதிரியான ஆக்ஷன் படத்தை இயக்க போறாரு. ஆனாலும் கூட அது ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட் தான். இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்த வருடம் 2024 மார்ச் மாசம்லாம் தீரன் அதிகாரம் 1 இரண்டாம் பாகத்தை எடுக்க போறாரு. அதாவது தீரன் அதிகாரம் 1ன்னு சொல்லக்கூடாது, தீரன் அதிகாரம் 2 எடுக்க போறார் நம்ம ஹெச் வினோத்தர்கள். ஸோ யாருக்கெல்லாம் கைதியை போலவே தீரன் அதிகாரம் 1 பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தீரன் அதிகாரம் 2 படத்துக்காக யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.